அதிகாரம் 40. புகழ்ச்சி பாடல். நான் ஆண்டவருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன். அவரும் என் பக்கம் சாய்ந்து என் மன்றாட்டை கேட்டருளினார். அழிவின் குழி நின்று என்னை அவர் வெளிக்கொணர்ந்தார். சதுப்பு நில சேற்றி நின்று தூக்கி எடுத்தார். கற்பாறையின் மேல் நான் காலூன்றி நிற்க செய்தார். என் காலடிகளை உறுதிப்படுத்தினார். புதியதொரு பாடலை, நம் கடவுளை புகழும் பாடலை என் நாவினின்று எழ செய்தார். பலரும் இதைக் கண்டு அச்சம் கொள்வர். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொள்வர். ஆண்டவரை நம்புபவர் பேறு பெற்றவர். அத்தகையவர் சிலைகளை நோக்காதவர், பொய்யானவற்றை சாராதவர். ஆண்டவரே, என் இறைவா, எண்ணிறந்தவற்றை நீர் எனக்கென்ன செய்துள்ளீர்? உமக்கு நிகரானவர் எவரும் இலர். அரும் செயல்களும் திட்டங்களும் எங்களுக்காகவே. அவற்றை நான் எடுத்துரைக்க விரும்புவேனாகில் அவை எண்ணிலடங்கா. பலியையும் காணிக்கையும் நீர் விரும்பவில்லை. எரிபலியையும் பாவம் போக்கும் பலியையும் நீர் கேட்கவில்லை. ஆனால் என் செவிகள் திறக்கும்படி செய்தீர். எனவே நான் கூறியது, இதோ வருகின்றேன். என்னை குறித்து திருநூல் சுருளில் எழுதப்பட்டுள்ளது. என் கடவுளே, திருவுளம் நிறைவேற்றுவதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். உமது திருச்சட்டம் என் உள்ளத்தில் இருக்கின்றது. உமது நீதியை மாபெரும் சபையில் அறிவித்தேன். நான் வாய்மூடி இருக்கவில்லை. ஆண்டவரே, நீர் இதை அறிவீர். உமது நீதியை நான் என் உள்ளத்தின் ஆழத்தில் மறைத்து வைக்கவில்லை. வாக்கு பிறழாமையையும் நீர் அருளும் மீட்பையும் நான் எடுத்துரைக்கின்றேன். பேரன்பையும் வாய்மையையும் மாபெரும் சபைக்கு நான் ஒளிக்கவில்லை. ஆண்டவரே, உமது பேரிரக்கத்தை எனக்கு காட்ட மறுக்காதேயும். உமது பேரன்பும் வாக்குறுதியும் தொடர்ந்து என்னை பாதுகாப்பனவாக. ஏனெனில் எண்ணில் சிறந்த தீமைகள் என்னை சூழ்ந்து கொண்டன. என் குற்றங்கள் என் மீது கவிந்து என் பார்வையை மறைத்துவிட்டன. என் தலைமுடியை விட அவை மிகுதியானவை. என் உள்ளம் தளர்ந்து என்னை கைவிட்டது. உதவிக்காக மன்றாடுதல். ஆண்டவரே, என்னை விடுவிக்க மனம் இசைந்தருளும். ஆண்டவரே, எனக்கு உதவி செய்ய விரைந்து வாரும். என் உயிரை பறிக்க தேடுவோர் அனைவரும் வெட்கமும் குழப்பமும் அடையட்டும். எனக்கு தீங்கு வருவதில் மகிழ்ச்சி உறுவோர் தலைகுனிந்து பெண் அடையட்டும். என்னை பார்த்து ஆ ஆ என்போர் தாம் அடையும் தோல்வியினால் கலக்கமுறட்டும். உம்மை தேடுவோர் அனைவரும் உம்மில் மகிழ்ந்து களிகூறட்டும். நீர் அருளும் மீட்பில் நாட்டம் கொள்வோர் ஆண்டவர் எத்துணை பெரியவர் என எப்போதும் சொல்லட்டும். நானோ சிறுமையுற்றவன், எளியவன். என் தலைவர் என் மீது அக்கறை கொண்டுள்ளார். நீரே என் துணைவர், என் மீட்பர். என் கடவுளே, காலம் தாழ்த்தாதேயும்.